வணக்கம். என் பெயர் சோழன். நான் ஸ்ரீ கோந்திமான் மற்றும் மேல்பள்ளியில் அனுப்புகிறேன். அதிகாரம் 36. மெய்யுணர்தல். வரலாற்றை பல்லென்று உணரும் வல்லாளமான பிறப்பு இருநீங்கி இன்ப பயக்கும் மறுநீங்கி மாசறு காட்சிகளுக்கு ஐயத்தின் நீங்கி தெரிந்தார்க்கு ஐயத்தின் வானம் நனியது உடைத்து ஐயுணர் எய்திய கண்ணும் பயமின்றி மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. கற்றின்றி மெய்ப்பொருள் கண்டால் தலையிடுவார் மற்றின்று வாரான் நெறி. ஓர்த்துள்ளம் உள்ளது உணரின் ஓர்த்தலையா போர்த்துள்ளம் வேண்டா பிறப்பு. பிறப்பென்னும் பேரமை நீங்கா சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவே. சார்புணர்ந்து சார்பு கேடொழியின் மற்றொழித்து சார்தரு நோய். காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமம் கேட கெடும் நோய்.